Hi students, in the video structural organization animals, cockroach. Cockroach la vandu in the video enna paaka porom appadina nervous system. Cockroach oda nervous system enna and then appo adukku enna sensory organs irukku paaka porom. Nervous system of cockroach is consist of ganglia. Okay, ganglia da yaroda nervous system okay, cockroach oda nervous system. Ganglia na enna sir appadina clusters of nerve cells. Group of nerve cells அதான் வந்து நம்ம என்ன சொல்றோம் கேங்லியான்னு சொல்றோம். ஓகே, நம்ம பாடியிலே அது கேங்லியா சொல்லுவாங்க, கேங்லியான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நர்வ் செல்ஸ்லாம் கூட்டமாக ஒரு இடத்துல அப்படி நிறைய இருந்துச்சுன்னா கிளஸ்டர்ஸ் ஆஃப் நர்வ் செல்ஸ் தான் நம்ம என்ன சொல்றோம் கேங்லியா அப்படின்னு சொல்றோம். ஸோ நர்வ் செல்லோட ரோல் என்ன? கண்ட்ரோல் அண்ட் கோஆர்டினேஷன். பாடியில் இருக்க எல்லா ஆர்கன்ஸையும் கண்ட்ரோல் பண்ணி கோஆர்டினேட் பண்றது நர்வ் செல், நர்வஸ் சிஸ்டமோட வேலை. ஸோ இட் ஜென்ரேட்ஸ் ஆக்ஷன் பொட்டன்ஷியல் அண்ட் கண்டக்ட் தி ஆக்ஷன் பொட்டன்ஷியல். அது எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ இப்போ நர்வஸ் சிஸ்டம் காக்ரோச்சுக்கு இருக்கு, கீழே இருக்கு, வென்ட்ரல்ல இருக்கு, எல்லாமே பாடிக்குள்ள தான் இருக்கும். சரி, நீங்க பாருங்க, டைஜஸ்டிவ் ட்ராக் பாடிக்குள்ள தான் இருக்கு. ஆமாம்ல, ஹார்ட், அதாவது அதோட சர்க்குலேட்டரி சிஸ்டம், எவ்ரிதிங். ஓகே, சர்க்குலேட்டரி சிஸ்டம், நர்வஸ் சிஸ்டம் எல்லாமே அதோட பாடிக்குள்ள தான் இருக்கு. ஓகே, கீழே இருக்கு, வென்ட்ரல் சைட்ல இருக்குன்னு சொல்லுவாங்க. கேங்லியா தென் அப்புறம் வந்து ஒரு கனெக்டிவ் டிஷ்யூ இருக்கும், கேங்லியா. ஓகே, கனெக்டிவ் டிஷ்யூ, தென் நர்வ்ஸ். ஓகே, ஸோ இந்த மூணு தான் யாரோட nervous system? Cockroach oda nervous system. So the nervous system of cockroach includes ganglia, connective tissue, nerves. Ganglia பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து fused. ஓகே, இது பாருங்க, fused. ஸோ இதான் ganglia. 1 2 3 4 5 6 7 8 9 10 ganglia இருக்கு. ஸோ ganglia என்ன சொன்ன அப்படின்னா அப்படி clusters, bunch of cells, cluster of cells, cluster of என்ன cells? nerve cells. ஓகே, nerve cells சேர்ந்து இருக்கிறதா கேங்லியா. ஸோ 10 கேங்லியா இருக்கும். இந்த கேங்லியா எங்கெங்க எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹெட்டில் ஒரே ஒரு கேங்லியா இருக்கும், தொராக்ஸில் 3 கேங்லியா இருக்கும், அண்ட் அப்டமனில் 6 கேங்லியா இருக்கும். ஸோ 6 3 9 9 + 1 10. ஸோ இதில் நம்ம பாயிண்ட் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஹெட்டில் அதோட நர்வஸ் சிஸ்டம் கம்மியாக இருக்கு, ஒரே ஒரு கேங்லியா தான் இருக்கு. சரி, இந்த கேங்லியாலாம் தனித்தனியாக இருக்கா அப்படின்னா இல்லை, தே ஆர் கனெக்டட் பை பேர்டு லாங்கிடியூடினல் கனெக்டிவ் டிஷ்யூ. கனெக்டிவ் டிஷ்யூ மூலியமா கனெக்ட் ஆயிருக்கு. ஓகே, பேரட்னா என்ன, 2 கோடு போட்டிருக்குமா? ஸோ அதான் பேரட் லாங்கிடியூடினல் கனெக்டிவ் டிஷ்யூ. ஓகே, அது மூலியமா கனெக்ட் ஆயிருக்கு. அண்ட் ஒவ்வொரு கேங்லியாலையும் என்ன வந்திருக்கு? நர்வ்ஸ். இது எல்லாமே நர்வ்ஸ். ஸோ நர்வ்ஸ் எல்லா பாடிக்கும் போகணும் இல்லையா? ஸோ அது இப்போ இது பார்க்கும்போது பாருங்களேன், கிட்டத்தட்ட நம்ம பிரெயின் மாதிரி இருக்கு. தென் இது ஸ்பைனல் கார்டு, நர்வ்ஸ். ஸோ அதே மாதிரி தான் நமக்கு வெல் டெவலப்டு, அதனால அவ்வளோ பிரெயின், ஸ்பைனல் கார்டு, நர்வ்ஸ்லாம் இருக்கு. இங்கே வந்து என்ன இருக்கு? கேங்லியா இருக்கு, 10 கேங்லியா இருக்கு. அந்த கேங்லியா எல்லாம் செக்மெண்ட் வைஸ் அரேஞ்ச் ஆயிருக்கு, கனெக்டிவ் டிஷ்யூவால கனெக்ட் ஆயிருக்கு. நர்வ்ஸ் வந்து போகுது, எல்லா ஆர்கன்ஸ்க்கும் நர்வ் சப்ளை இருக்கு, அவ்வளோதான். ஸோ திஸ் இஸ் வாட் நர்வஸ் சிஸ்டம் ஆஃப் காக்ரோச். ஓகே, இது ரொம்ப சிம்பிள். ஒரு எக்ஸாம்பிள் கேட்டிருந்தாங்க, ஒரு காக்ரோச் தலை இல்லாமல் 1 வாரம் வாழும் ஏன் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா, அது ஈஸி. ஏன்னா பிகாஸ் அதோட நர்வஸ் சிஸ்டம் தலையில் கம்மியாக தான் இருக்கு. ஹெட் ஹோல்ஸ் ஒன்லி லிட்டில் பிட் ஆஃப் நர்வஸ் சிஸ்டம். ஸோ அதனால தலை இல்லாமல் கூட அது 1 வீக் உயிர் வாழலாம். ஸோ திஸ் இஸ் அபவுட் வாட் நர்வஸ் சிஸ்டம். ரொம்ப சிம்பிளிஃபைடாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸி. தென் இதில் இன்னொன்று என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்சரி ஆர்கன்ஸ். நெக்ஸ்ட் சென்சரி ஆர்கன்ஸ். சென்சரி ஆர்கன்ஸை பொறுத்த வரைக்கும் காக்ரோச்சுக்கு சென்சரி ஆர்கன்ஸ் இருக்கு. இப்போ நமக்கு எப்படி வந்து ஐஸ், இயர்ஸ், தென் டங்கு, அதாவது டேஸ்ட்டை சென்ஸ் பண்ணுறதுக்கு டங்கு இருக்குது, அப்புறம் டச், ஸ்கின்னு. ஸோ இந்த மாதிரி நமக்கு எப்படி வந்து சென்சரி ஆர்கன்ஸ் இருக்கோ அதே மாதிரி ஓகே காக்ரோச்சுக்கும் சென்சரி ஆர்கன்ஸ் இருக்குது. ஐஸ், விஷனுக்கு ஐஸ் இருக்கு, ஆண்டனா, ஆனல் செர்சை எல்லாமே வந்து சென்சரி ஆர்கன்ஸ். ஓகே, ஸ்மெல்ல சென்ஸ் பண்ணுறதுக்கு ஆனல் செர்சை தேவைப்படும். தென் ஆனல் செர்சை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ரிடேஷன், யாராவது பின்னாடி யாராவது துரத்திட்டு வந்தால் அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்கு. ஆனல் செர்சை வந்து சென்ஸ் பண்ணுறதுக்காக, சரௌண்டிங்கை சென்ஸ் பண்ணுறதுக்காக. ஆனல் செர்சை அதான் ஆண்டனே வந்து முன்னாடி இருக்குது. அதுவும் வந்து ஏதாவது அதுக்கு பாதிப்பு இருக்கா, யாராவது ப்ரெடேட்டர்ஸ் யாராவது துரத்துறாங்களா அப்படிங்கிறத சென்ஸ் பண்ணுறதுக்கு சென்சரி ஆர்கன்ஸ் இது ஆண்டனா அண்ட் ஆனல் செர்சை. தென் லேபியல் பால்ப், மேக்ஸிலரி பால்ப். இது ரெண்டும் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மவுத்தில் இருக்கும். ஓகே, ஸோ மவுத்தில் இருக்குது அப்படின்னாலே நம்ம கெஸ் பண்ணலாம், ஓகே டேஸ்ட்டை சென்ஸ் பண்ணுறதுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இன்செக்ட்ஸ்ல வந்து இந்த லேபியல் பால்ப், மேக்ஸிலரி பால்ப்ஸ் இருக்கும். ஓகே, ஸோ இதெல்லாமே காக்ரோச்சோட சென்சரி ஆர்கன்ஸ். ஐஸை பற்றி இங்கே சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஐஸ் வந்து அதுக்கு 2 ஐ இருக்கும், காம்பவுண்ட் ஐஸ். ஓகே, கூட்டு கண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. 2 ஐயும் சேர்ந்து தான் அதோட விஷனுக்கு 2 ஐயும் தேவை. ஓகே, ஸோ காம்பவுண்ட் ஐஸ். ஓகே, தென் ஈச் ஐ, இந்த ஐயை பார்த்தீங்க அப்படின்னா இட் ஹேஸ் அ structural unit called ommatidia. Ommatidium is the singular. Ommatidia எவ்வளோ ommatidia இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2000 ommatidia இருக்கு. இட்ஸ் ஹெக்ஸகோனல் ஸ்ட்ரக்சர். இந்த மாதிரி கிட்டத்தட்ட
2000 இது ஒன்று தான் நான் போட்டிருக்கேன். இது ஒரு ஹெக்ஸகன். இந்த மாதிரி நான் சிலது போட்டிருக்கேன். இந்த மாதிரி how many ஹெக்ஸகன் இருக்கு, எவ்வளோ ஹெக்ஸகனல் ஸ்ட்ரக்சர் இருக்கு, 2000 ஒமட்டிடியா இருக்கு. ஓகே, 2000 ஒமட்டிடியா இருக்கு. ஒமட்டிடியம்ங்கிறது சிங்குலர், ஒமட்டிடியாங்கிறது ப்ளூரல். ஸோ அதோட விஷன் பார்த்தீங்க அப்படின்னா மொசைக் விஷன். மொசைக்னா எப்படி டாட்டா புள்ளி புள்ளியாக இருக்கும். ஜென்ரலாகவே இந்த இன்செக்ட்ஸுக்கு பார்த்தீங்க விஷன் பார்த்தீங்கன்னா மொசைக் விஷனாக தான் இருக்கும். நீங்கள் கூட பார்த்தீங்க அப்படின்னா படத்தில் பார்க்குற மாதிரி ஒரு விஷன் இருக்கும் பார்த்தீங்களா? ஓகே சார், என்ன சார் காக்ரோச் ரெண்டு ஒன்றா தானே, எல்லாம் ஆர்த்ரோபோட தானே. ஸோ அதுக்கும் மொசைக் விஷன் தான். ஸோ அதான் ஜஸ்ட் இமேஜின் பண்ணுறதுக்காக மொசைக் விஷன்னா எப்படி இருக்கும்ங்கிறது. ஓகே, டாட்டடாக இருக்கும். ஓகே, ஹெக்ஸகனல் ஸ்ட்ரக்சராக இருக்கும் பாருங்களேன். ஸோ ஒமட்டிடியா. ஓகே, ஸோ each eye is made up of what? 2000 ஒமட்டிடியா. ஓகே, ஸோ the ஐயோட விஷன், காக்ரோச்சோட விஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொசைக் விஷன். ஓகே, அண்ட் ஹைலி சென்சிட்டிவ். ஓகே, ஹைலி சென்சிட்டிவ்னா என்னது, லைட் இல்லைனா கூட they can able to see. ஸோ அதான் மோர் சென்சிட்டிவ், பட் ரெசல்யூஷன் கம்மியாக இருக்கும். ரெசல்யூஷன்னா கிளியர், ஹை டெஃபினேஷனில் பிக்சர் தெரியாது, கிளியர் பிக்சர் தெரியாது. ஏன்னா பிகாஸ் மொசைக் விஷன் தானே, புள்ளியாக தான் தெரியும். ஓகே, பட் ஹைலி சென்சிட்டிவ், மோர் சென்சிட்டிவ், பிகாஸ் லைட் இல்லைன்னா கூட அவங்களால என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். ஸோ இது வந்து சென்சரி ஆர்கன்ஸ் அபவுட் தி காக்ரோச். ஓகே, ஸோ ஐஸு, ஆண்டனா, anal cerci நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். ஓகே, மேல்லையும் இருக்கும், ஃபீமேல்லையும் இருக்கும். ஓகே, anal cerci is a sensory organ that is present in both male and female. So all of them are one sensory organs. இன்னைக்கு இந்த வீடியோவில் nervous system of cockroach and சென்சரி ஆர்கன்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் இதில் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம், காக்ரோச்சோட ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் இருக்குது. அதை பார்த்துட்டு தென் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். தேங்க்யூ.